அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இது கார முள்ளுன்னு சொல்லுவாங்க எங்கள் பக்கம். காட்டு முள்ளு இல்லைன்னா கார முள்ளு. பார்க்க இலைலாம் சாதாரணமாக அந்த முள்ளு மரம் இருக்குல்ல, அது மாதிரி இலை மாதிரி தான் இருக்குது. இந்த காடு அரக்கோணத்துலேருந்து திருவள்ளூருக்கு போகிற ஹைவேஸில் 8வது கிலோமீட்டரில் தாங்க இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு 50லேருந்து 100 மீட்டர் உள்ளே போயிட்டு இந்த மரத்தை நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சின்ன வயசில் நாங்கள் இந்த காத்தாடி விடுவோம். பனை ஓலையில் மடித்து காத்தாடி விடும்போது அதுக்கு முள்ளுக்காக இது யூஸ் பண்ணுவோம். இந்த முள்ளை போய்ட்டு உடச்சிட்டு அதுக்காக விடுவாங்க. ரொம்ப உள்ளெல்லாம் போக முடியாது. இது வரைக்கும் சும்மா ஒரு 100 மீட்டர் உள்ளே போனாலே ஒரு வித்தியாசமான பூச்சிங்க சவுண்டு, பறவை சவுண்டெல்லாம் கத்துற மாதிரி சவுண்டு கேட்குதுங்க. அறிவியலின் அதீத வளர்ச்சினால் இந்த உலகமே மனிதனின் ராஜ்யமாக இருந்தாலும் இயற்கைக்கு முன்னாடி நம்ம எல்லாமே பூஜ்யம் அப்படின்றதாங்க என்னுடைய கூற்று. ரொம்ப பசுமையாக இருந்தது இந்த இடம். காட்டை அழிக்காமல் இருந்தால் சரி.